Da. Morning. Come on. Until now. Okay. நம்ம ஹார்ஸ் ரைடிங்காக வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக ஃபார்மில் ஃபுல்லாக ஏகப்பட்ட ஹார்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். شوف يا اخي مكان يلا زين يلا روح روح اوكي مو هاي ترى لا فكر حاجه Vamos lá. இது ஹார்ஸ் ஃபார்ம். இது வந்து பஹ்ரைனில் இருக்குது. இது வந்து 1 ஹவருக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. வீக்கெண்ட்ஸில் வந்து 8 BD இந்த ஒரு காசுக்கு கிட்டத்தட்ட 1500 கிட்ட வரும். நம்ம 1 ஹவர் அதை ரவுண்டு கூட்டு போகலாம். ஃபுல்லாக தனித்தனியாக கேபினில் தனித்தனியாக ஹார்ஸை பூரா வச்சுருக்குறாங்க. Yes. No money, man. No money. Maybe he said we take money. لا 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 ما في You want it? Yeah, because maybe we will take money. We know of it, only check severe. Only severe, there is no check severe. Shabab, لا لا صاير ما هذه شباب عايزين تعال سلم شلون؟ شباب मैंने बोल प्राइवेट कैसे वैसे प्राइवेट One house. Other house here.
This manager, this stop. Right. Left. Stop. Right. Left. So make you walk. You walk. Okay. Okay na. ஓகே شباب يلا انا سمعت الهلمت. நமக்கு உள்ள இது இல்லைன்னு உள்ளே போகக்கூடாதா? காலை லாடம் கட்டி இருக்கும். ஆமாம் தெரியல, ஏதாவது செஞ்சிடான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முன்னாடி பார்த்த வீடியோவில் வர மாதிரி நம்ம பக்ரைனில் உள்ள ரைடிங் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். முன்னாடி ஒரு ட்ரெயினர் போயிட்டுருக்காரு, அது பின்னாடி வரிசையாக நான் போயிட்டுருக்கோம். பின்னாடி வரிசையாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. நான் ஒரு குதிரையில் இருக்கேன், முன்னாடி 3 குதிரை போயிட்டுருக்கு, பின்னாடியும் 2 பேர் வந்துட்டுருக்காங்க. இது 1 hour ரைடிங்கு. இந்த பாதையில் தான் நம்ம ரைடிங் போய்கிட்ருக்கோம். இது நம்மளோட குதிரை. இது நம்ம ஃப்ரெண்டு. இதான் அந்த ஃபார்மு, ஹார்ஸ் ஃபார்மு. அதை சுற்றி ஒரு 1 hour ரவுண்ட் அடிக்கும். நம்ம ஊரில் உள்ள காட்டு பாதை மாதிரி இருக்குது, ஃபுல்லாக அதில் ரவுண்ட் அடிக்கும். ஸ்லோவாக நடந்து போகுது, ரைட் பண்ண தெரிஞ்சவங்க ஃபாஸ்ட்டாக போகலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. மேடு பள்ளம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பக்ரைன் ஃபோர்ட்டு. அது பக்கத்தில் தான் நம்ம இப்போ ரைடிங் போயிட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பக்ரைன் ஃபோர்ட்டு. நம்ம ஹார்ஸில் ரைடிங் போயிட்டுருக்கோம். வியூவை பாருங்கள். இது சைடில் ஃபோர்ட்டு, அங்கே பீச்சு. இதுதான் நம்ம ஹார்ஸு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓனாக ஹார்ஸ் வச்சுருக்கவங்களும் ரைடிங் வருவாங்க, நம்மளை மாதிரி ரைடிங் கிளாஸில் வர்றவங்களும் வருவாங்க. இப்போ நம்ம பீச்சில் நின்று சும்மா வியூ பார்க்குறோம். இதுதான் நமக்கு ஒரு ட்ரெயினர் முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. நம்ம எங்கேயாவது ட்ரபிள் ஆனோன்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஆப்போசிட்டில் 2 ஹார்ஸ் நிற்க பாருங்கள், அதெல்லாம் அவங்க ஓன் ஹார்ஸ். நிறையா பேர் ஓன் ஹார்ஸ்லேயே வர்றவங்க இருக்கிறாங்க. ஃபுல்லாக பீச்சு. அந்த ஹார்ஸ் வந்து போனி, குழந்தைங்க ரைட் பண்ணுறது. குழந்தைங்க ரைட் பண்ணுற போனி. அந்த அப்போது பாருங்கள் ஹார்ஸ் குட்டி போனி அது. பீச்சை பாருங்கள், இங்கே பாருங்கள் பட்டம், அங்கே ஃபுல்லாக போனி குட்டி குதிரை அந்த இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு